வணக்கம் நண்பர்களே, பிரீடர்ஸ் மீட் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். நாம் இருக்கும் இடம் பார்த்தீங்கன்னா மணி ஆட்டுப்பண்ணை, அதாவது சின்னசேலத்திலிருந்து 1.5 கிலோமீட்டர் தொலைவில் தோட்டப்பாடி எல்லை, அதாவது சின்னசேலம் தாலுகா, கள்ளக்குறிச்சி மாவட்டம். அதாவது இதயா மகளிர் பொறியியல் கல்லூரியிலிருந்து 1 கிலோமீட்டர் தான் அதிகபட்சம் என்னுடைய தொலைவுன்னு பார்த்தீங்கன்னா. நம்மோடு திரு மணி அவர்கள் இருக்காங்க. வாங்க அவரோட நிறைய பேசுவோம். வணக்கம் திரு மணி ஐயா. வணக்கம். அதாவது ஆடு வளர்ப்பை தேர்ந்தெடுக்க காரணம் என்ன? ஆடு ஒரு பண்ணை சார்ந்த தொழிலுங்க. அதனால நம்ம விவசாயிக்கு அது ஒரு பயிர் தான். இப்போ நமக்கு வந்து விவசாய நிலம் இருக்குங்களா, விவசாயம் பண்ணிட்டீங்களா, எப்படிங்க? விவசாய நிலமும் இருக்குதுங்க. எவ்வளோ ஏக்கருங்க இருக்கு? எனக்கு ஒரு 3 ஏக்கர் இருக்கு. 3 ஏக்கர் இருக்கு. அது விவசாயமே முழுக்க முழுக்க பண்ணிட்டு போகலாம் இல்லைங்களா? ஆடு வளர்க்குறதுக்கு என்ன காரணம்னு ஏதாவது இருக்குங்களா? விவசாயம் அந்த அளவுக்கு தண்ணி வசதி இல்லைங்க. ஒரு போகம் விளையும். சரி. மற்ற நேரத்தில் ஆடு மேய்ச்சோம்னா இது நமக்கு ஒரு வருமானம் தானுங்க. சரிங்க. இப்போ ஆட்டுல வருமானம் அதிகமா, விவசாயம் பண்ணும்போது அதிகமா? விவசாயம் நல்ல முறையில் விளைஞ்சா அது அதிகங்க. ஆடு நம்ம வளர்ச்சி அதிகமாக முடிஞ்சுன்னா நமக்கு ஆட்டுலேயும் வருமானம் பாதி கிடைக்கும். இல்லைங்க, எல்லாரும் வந்து இப்போ வரக்கூடிய இளைஞர்கள் எல்லாமே ஆடு வளர்ப்புல நல்ல லாபம் இருக்குன்னு சொல்லிட்டு நிலத்தை வாங்கி கொட்டகை போட்டு ஆடு வளர்க்குறாங்க. நீங்க நல்ல மழை பெஞ்சுன்னா விவசாயமே லாபமா இருக்குதுன்னு சொல்றீங்களே? விவசாயமும் லாபம் தாங்க. விவசாயத்தையும் விட முடியாது. ஆடு மாடு இது எல்லாமே நமக்கு பண்ணை சார்ந்த தொழில். நம்ம வளர்த்தனாதான் நமக்கு அதுலயும் கொஞ்சம் கொஞ்சம் வருமானம் வரும். சரிங்க. இப்போ நம்மகிட்ட குட்டியோட சேர்த்து தாயாடுகள் மொத்தம் எத்தனைங்க இருக்கு? தாயாடு ஒரு 22 ஆடு இருக்குதுங்க. தாயாடு 22 ஆடு. குட்டிகள் எல்லாம் என்னங்க இருக்கு? குட்டி ஒரு 25 குட்டி இருக்குது. சரிங்க. நமது பண்ணையில அதாவது என்னென்ன இடங்கள்ங்க இருக்கு? ரகம் வந்துங்க நாட்டாடு இருக்குது. சரி. தலைச்சேரியும் இருக்குது. போயரும் இருக்குது. கொடியாடும் இருக்குது. சரிங்க. இது இத்தனை ரகங்கள் வச்சிருக்கீங்க, என்ன காரணம்னு சொல்ல முடியுங்களா? இப்போ ஏன்னா இப்போ வணிக ரீதியாக போகணும் அப்படின்னா கொட்டில் முறை, அதில் வந்து தலைச்சேரி, போயரு, ஜமுனாபாரி, இப்படி பல ரகங்கள் உயர் ரக ஆடுகளுக்கு போயிடுறாங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா நமது தமிழ்நாட்டு நாட்டு இனங்களில் இருக்கிற ஆடுகளும் வச்சிருக்கிறீங்க, உயர் ரக ஆடுகளும் வச்சிருக்கிறீங்க. என்ன காரணங்க? இதில் காரணம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் நாட்டாடு தாங்க அனுபவம் நமக்கு அதிகம் வளர்த்திக்கிட்டு இருந்தோம். சரிங்க. நாட்டாட்டில் இருந்து அப்புறம் அதுக்கு மேலே ஒரு தலைச்சேரி கடை சேர்த்துனோம். தலைச்சேரி கடாய்க்கு அடுத்தது போயர் வாங்கி விட்டோம். அப்புறம் இப்போ அதில் எது நல்ல முன்னேற்றமாக இருக்குதாங்கிறது நம்மளுக்கே ஒரு இது தெரியுது இல்லைங்க. சரி. நாட்டாட்டில் விற்பனைக்கு கறிக்கு சீக்கிரமாக ஓடிடுது. சரிங்க. தலைச்சேரியெல்லாம் நம்ம வெளியில் வளர்த்துறதுக்கு கூட தான் கொஞ்சம் சேர்த்து ரேட்டு கொடுக்கலாம். வள்ளினா அப்புறம் அது கம்மி ரேட்டு கொடுக்கும்போது அதுக்கு நாட்டாடே வளர்த்தலாம்ல. அதாவதுங்க, தலைச்சேரியும் கேரள மாநிலத்தின் அந்த இடத்துல இருக்கிற நாட்டாடு தான். ஆமாம், அது நாட்டாடு தான். அதாவது நீங்கள் சொல்கிறது நம்ம இடத்துல தலைச்சேரி போயர்லாம் வளர்க்கும் போது வளர்ப்புக்கு தான் கொஞ்சம் அதிக விலைக்கு கொடுக்க முடியும். ஆமாம். இறைச்சிக்கு கறிக்கடைக்காரங்க இறைச்சிக்கு எல்லாம் ஒரே ரேட்டு தாங்க. இறைச்சிக்குன்னு போகும்போது எல்லாம் ஒரே ரேட்டு தான். சரிங்க. நமக்கு ஆடு வளர்ப்பில் எத்தனை ஆண்டு அனுபவங்க ஐயா? நான் சின்ன பையன்லேருந்தே ஆடு வச்சுருந்த அனுபவம் இருக்குதுங்க. அப்படிங்களா? வெள்ளாடு, செம்பிளி ஆடு எல்லாம் வச்சுருந்த அனுபவம் இருக்குதுங்க. சரிங்க. இப்போ வெள்ளாடு வளர்க்குறதுக்கு காரணம் என்னங்க? நம்ம ஏரியாவுக்கு அந்த காய்ச்சலில் கூட ஒரு தலைத்தாம்பு வெட்டி போட்டு வெள்ளாடு உயிர் காப்பாற்றிடலாம். சரி. செம்பரி ஆட்டுக்கு பில்லு கிடைக்காது அப்போ. அதனால செம்பரி ஆடு அதுக்கு நிறையா அடர்த்தேவனம், நிறையா கடலக்கொடி, சோளத்தட்டு இதெல்லாம் நிறையா சேர்த்து வைக்க முடிஞ்சிருந்தா அதை வச்சுக்கலாம். இது 2 வேப்பந்தலையை வெட்டி போட்டால் கூட தின்னுக்கிட்டு உயிர் வாழ்ந்துடும். அதாவது செம்மறி ஆடுனாவே அதிகபட்சம் மேய்ச்சலுக்கு தான் போகணும். மேய்ச்சலுக்கு போகும்போது உங்களுக்கு மேய்ச்சல் வறட்சியில இல்லைன்னு சொல்ல வரீங்க. ஆமாம். வெள்ளாட்டுக்கு வேப்பந்தலையை கொடுத்து கூட நம்ம ஆமாம், இதெல்லாம் வேப்பந்தெல்லாம் நிறையா சாப்பிட்ற ஆடுதாங்க. சரிங்க. ஒரு நாளைக்கு காட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது, 2 மணி நேரம் வெளியில் மேய்ச்சல் கூட முடியாதா 2 வேப்பந்தலை வெட்டி போட்டாவே தின்னுபிடும். ஆனால் வளர்ச்சியில் பார்த்தீங்கன்னா வெள்ளாட்டை விட செம்மறி ஆடு தானே வெயிட் கூடும். வருஷத்தில் ஒரு குட்டி தானே போடும். சரிங்க. வருஷத்தில் ஒரு குட்டி தான் போடும். அது இது 50 ஆடு வச்சிருக்கிறது, அது 100 வச்சிருக்கலாம். அதில் வருமானம் கம்மியாக தான் கிடைக்கும். சரி. இது வெள்ளாடு கொஞ்சம் நோய்க்கு எதிர்ப்பு சக்தி அதிகம். சரிங்க. செம்பரி ஆட்டில் கொஞ்சம் நோய் எதிர்ப்பு சக்தி கம்மி. அது சீக்கிரமாக பர்ச்சேஸ் பண்ண முடியாது, மார்க்கெட்டிங் ஓடாது. இங்கே அந்த வெளியில் விசேஷ நாள் டைமில் பெங்களூரு, மெட்ராஸு இப்படி தான் கொண்டு போவாங்க. அதனால நம்மளுக்கு செம்பரி ஆடுனா வெள்ளாடுனா நம்ம ஈஸியாக விற்பனை செய்யலாம். அதாவது பக்ரீத்து, அடுத்தது ஃபங்க்ஷனு, இந்த முஸ்லீம் நண்பர்கள் வாங்கினாதான் முஸ்லீம் ஏரியா விசுவாசத்து போது மட்டும்தான் விற்காது. சரிங்க. இது நம்ம ஒரு கறி கடை நம்மளுக்கு நிரந்தரமாக ஒரு வியாபாரி வாங்குறாங்கன்னா அவங்க அடிபட்டாலும் வாங்கிக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் ஒரு ஆடு ஒன்று கொடுத்துட்டோம்னா பிடிச்சிக்கிறாங்க, வாமூலாக பிடிக்கிறதுனால. சரிங்க.
அதாவதுங்க நமது முன்னோர்கள், அதாவது நமது அப்பா அம்மா, அவங்களுடைய அப்பா அம்மா, இவங்கெல்லாம் ஆடு வளர்க்கும் போது இந்த பரண்மேல் ஆடு வளர்ப்புலாம் யாரும் போகல, எல்லாமே தரையில தான் வளர்த்தோம். எல்லாம் தரையில வளர்த்தாங்க. தரையில வளர்த்தாலும் மேடு பகுதியான இடம் மாத்தி மாத்தி, இன்னைக்கு ஒரு இடத்துல பட்டி அடைப்பாங்க, சரி, திருப்பி நாளைக்கு மறுநாளைக்கு அந்த பட்டி மாத்தி போட்டு அடைப்பாங்க, சரிங்க. அதே மாதிரி குடிசைன்னு சொல்லி ராத்திரியில காவலுக்கு படுத்துக்கிறதுக்கு உள்ளார பூந்து அந்த ஆடு அந்த மழை வந்தாலும் அது அடியில் நிக்கிற மாதிரி இருந்தது, சரிங்க. இப்ப அதெல்லாம் அழிஞ்சு போச்சு, சரி. இப்ப அந்த மாதிரி யாரும் போய் அன்னைக்கு சம்பளாளுங்க யாரும் நைட்ல போய் பட்டி காக்கிறதும் இல்லை, சரிங்க. இது வந்து நம்மளுக்கு ஒரே இடத்துல நம்ம வீட்டுக்கிட்டே வளர்த்துறோம். அப்படிங்கும் போது நம்ம பரண மேலன்னா ஆடு வந்து இந்த யூனியனு புழக்க இதெல்லாம் மேலே படாத கொஞ்சம் சுத்தபத்தமாக இருக்கும், கை காலெல்லாம் நோய் வராது இருக்கும். நோய் வராமல் இருக்கிறதுக்கு இந்த பரன்கிறது அவசியம்னு சொல்லுவாங்களா? பரவாயில்லைங்க. அதாவது மண் தரையில் ஆடுகள் வளர்க்கும் போது என்னதான் தினந்தோறும் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிங்கன்னாலும் இது போல் இந்த ஆட்டு புழுக்கை எல்லாம் அப்படியே சாணமாக மாறி மிரிச்சு பாருங்கள் எந்தளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். நாம் நினச்சிட்டு இருக்கோம் டெய்லியும் வந்து கூட்டிகிட்டு இருக்கிறோன்னு சொல்லிட்டு, ஆனால் உண்மையாலும் இதில் கட்டி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 1 மந்த் தான் இருக்கும். 1 மந்தில் உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். அதாவது மண்தரையில் வளர்க்கும் போது இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் இந்த பதிவு, சரிங்க. இப்போது நமது ஆடுகள் கிட்டத்தட்ட பெட்டையாடு கெடா குட்டிகளோடு சேர்த்து 50க்கு மேலே இருக்குது. ஆமாங்க. இதுக்கு வந்து இந்த பரண் அமைச்சிருக்கிறதுக்கு மட்டும் எவ்வளோ சதுர அடிங்க நீளம் அகலம், அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுங்களா? இது வந்து 20 அடி நீளங்க, சரி, 13 அடி அகலங்க. 20க்கு 13, அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 260 சதுர அடி தான் சொல்கிறீங்க. ஆமாங்க. இதில் குட்டிகளோடு சேர்த்து 50 எண்ணிக்கைகள் இதில் வந்து படுக்க முடியும்னு சொல்கிறீங்க. ஃப்ரீயாக படுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஆடு வந்து இதை விட இடம் அகலமாக இருந்தாலும் அது கும்பலாக ஒரு பக்கமாக தான் போய் படுக்கும். அப்படிங்களா? ஒன்னோட ஒன்று உறைஞ்ச மாதிரி ஒரு பக்கமாக தான் போய் படுத்துக்கும், சரிங்க. இன்னைக்கு இடம் இருக்குதுன்னு சொல்லி இடைவெளியை விட்டு படுக்காது, அது ஒரு பக்கமாக போய் எல்லாமே ஒரே செட்டாக தான் படுக்கும், சரிங்க. நீங்கள் வந்து இந்த பரண் எப்போ போட்டீங்க? அதாவது உங்களுக்கு ஆடு வளர்ப்பில் ரொம்ப நாள் அனுபவம்னு சொல்ல வரீங்க. இந்த பரண் எவ்வளோ நாளாக போட்டிருக்கிறீங்க? இது போட்டு இப்போ 3 வருஷம் ஆகுது. 3 வருஷமாக பரண். இந்த 3 வருஷம் அனுபவத்தில் உண்மையாலுமே வந்து தரையில் வளர்க்குறதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குங்களா வளர்ப்பு முறையில்? ஆடு வந்து சுத்தபத்தமாக இருக்கும், சரிங்க. இந்த மண்ணில் இருந்து நோயெல்லாம் வந்து ஆட்டுக்கு அட்டாச் ஆகாது. ஒரு பூச்சி புழு ராத்திரியில் வருதுன்னா ஆட்டை கடிக்கிறதுக்காக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லாத இருக்கும். வாய்ப்பு இல்லை. மழை காலங்களில் வந்து இது யூரின் போகுதுன்னா அவ்வளோ சீக்கிரம் காயாது. அப்போ அதுலேயே சுவாசிச்சுக்கிட்டு அதுலேயே படுத்திருக்கும் போது பல வியாதிகள், உண்ணி, பேரு, சேராக்கிப்படும், சரிங்க. கண்டிப்பா. அதே மாதிரி சிமெண்ட் தரை போட்டு வளர்த்தனோம்னாலும் அதுவும் சேஃப்டி கிடையாதுங்க. அதுவும் அந்த யூனியன் அப்படியே தான் புழக்கையும் யூனியனும் எல்லாம் நசன்னு மிதிச்சு, அதுவும் சேஃப்டி கிடையாது. அடுத்தது என்னதான் இதில் வெயில் அடித்தாலும் அவ்வளோ சீக்கிரம் இதை வந்து காயறதுக்கும் வாய்ப்பு இல்லைங்க. ஒருவேளை மழை நாள் ஆடுகள் வந்து மூத்திரம் போகுது அப்படிங்கும்போது இதிலேயே தான் மிரிச்சிக்கிட்டு இருக்கும். ஆட்டினுடைய குழம்புலேருந்து இதிலேயே படுக்கும்போது சுவாச பிரச்சனையிலேருந்து பலவிதமான பிரச்சனைகள் வரும். அதாவது 4 ஆடு வளர்த்தாலும் பரனில் வளருங்க, அது கண்டிப்பாங்க. அடுத்தது ஆட்டுடைய குழம்பு வந்து தேஞ்சிருங்க அந்த உணவுனால. குழம்பு தேயறது பரவாயில்லைங்க, அது ஒன்றும் தப்பு இல்லைங்க, சரி. மேய்ச்சலுக்கு போகிற ஆட்டுக்கு வந்து குழம்பு தேய தான் செய்யும், சரி. பரணை மேலேயே ஆடு வளர்த்துக்கிட்டு கீழே செட் அவுட்டு இறக்காத இருக்கிறாங்க அப்படின்னா அது வருஷம் 6 மாதத்துக்கு ஒருக்கா குழம்பு வெட்டுற மாதிரி இருக்குங்க, சரிங்க. அது 6 மாதத்துக்கு ஒருக்கா குழம்பு வெட்டி ஆகணும், இல்லைன்னா குழம்பு வளைச்சிக்கிட்டு ஆடு கால் நொண்ட ஆரம்பிச்சிடும், சரிங்க. இப்போ நமது ஆடு வளர்ப்பு இது கொட்டில் மேல்னு சொல்றதுங்களா இல்லை மேய்ச்சல் முறைன்னு சொல்றதுங்களா? எப்படிங்க நீங்க உங்களுடைய வளர்ப்பு முறை என்ன? எங்களுக்கு சூழ்நிலை எப்படி அப்படி செய்வீங்க, மேய்ச்சலுக்கு அனுப்புவோம், சரி. ஒரு நாளைக்கு மழை வந்து பிடிச்சுன்னா இங்கே தீவனம் போடுற மாதிரி தொட்டிக்கிட்டிலாம் வச்சிருக்கிறோம், சரிங்க, போடுவோம். சோளத்தட்டு நறுக்கி போடுவோம், தீவனத்தட்டு நறுக்கி போடுவோம், கோவாப்புல் வெட்டி போடுவோம், சரிங்க, எல்லாமே இருக்கு. அதே போல் ஆடுகளுக்கு தீவன தொட்டி ரொம்ப எளிமையாக செஞ்சுருக்காங்க பாருங்க. இதுவும் வந்து மரத்தில் தான் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ஆடுகளும் தனித்தனியாக அப்படியே தலை விட்டு சாப்பிட்ற மாதிரி. ஆனால் வெயில் அடிக்கும் போது மேய்ச்சலுக்கு அனுப்புவோம், சரிங்க. அதாவது மேய்ச்சலுக்கு தினந்தோறும் போயிடும், மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது மட்டும்தான் போகாதுன்னு சொல்றீங்க. அதாவது ஆடுகள் எல்லாம் மேய்ச்சலுக்கு ரெடி ஆகுது, அதனால வந்து கழுத்தில் சுற்றி ஒரு சில ஆடுகளை வந்து காலில் கட்டி விடுறாங்க. அதாவது ஏற்கனவே திரு மணியையா அவர்கள் சொல்லியிருந்தாங்க இந்த ஆடுகள் எல்லாமே மேய்ச்சல் முறைக்கு தான் போகிறதுன்னு சொல்லிட்டு, அதுவும் காலையில் 9 மணிக்கு மேலே, அடுத்தது மதியம் 3 மணிக்கு மேலே. இதில் பார்த்தீங்கன்னா இப்போது ஆடுகள் மேய்ஞ்சிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேலி மசால்.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படியே கோஃபோர் அந்த பக்கம் இருக்குது. ஆடுகள் சுகாதாரமாக இருக்கிறதுக்கு இல்லை இதில் வந்து ஒரு 2-3 நாள் புழுக்கை அள்ளல்னாலும் பரவாயில்ல அப்படிங்கிறதுக்காக தான் நீங்கள் பரன் போயிருக்கிறீங்கன்னு சொல்லலாங்களா? ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அள்ளிடுவோம். இல்லைன்னா ஃப்ரீயாக இருந்தால் தினம் கூட அள்ளிடுவோம். சரிங்க. இல்லைன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அள்ளுவோம். வேலை இருக்கிறனைக்கு அள்ள முடியாது நின்றுடும். சரிங்க. விவசாய வேலை இருக்கிறனைக்கு அள்ள முடியாது நின்றுடும். இல்லைன்னா டெய்லியும் கூட கூட்டி சுத்தமாக அள்ளிடுவோம். சரிங்க. அடுத்ததுங்க, இந்த கொட்டகை பார்த்தீங்கன்னா ஆட்டுக்காக போட்ட மாதிரி தெரியல, எதற்காக போட்டது? ஆடு வளர்ப்புக்கு பயன்படுத்தினீங்களா இல்லை எப்படிங்க இது? இது வந்து கார் நிற்கிறதுக்கு, டிராக்டர் நிற்கிறதுக்கு, மாடு எல்லாம் கட்ட பிடிக்க நமக்கு இடவெளி வேணும்னு சொல்லி போட்டதுங்க. சரி. இப்போ தற்காலிகமாக இதுலேயும் ஆட்டை வளர்த்துவோம். சரிங்க. இதில் முன்னேற்றம் ஆக ஆக புதுசாக ஒரு செட்டு அடிச்சுக்கலாம் அப்படின்னு இருக்குதுங்க. சரிங்க. இப்போ உங்களுடைய அனுபவத்தில் கொட்டில் முறையில் ஆடு வளர்க்கும் போது உண்மையாலும் லாபகரமாக இருக்குங்களா? தொட்டில் முறையில் ஆடு வளர்க்கும் போது உண்மையாக லாபகரம் தாங்க. லாபகரம் தான். லாபகரம். சரிங்க. இப்போ இந்த 20க்கு மேற்பட்ட தாயாடுகள் வச்சிருக்கிறீங்க, மொத்தம் 50 எண்ணிக்கையில் நீங்கள் வளர்க்குறீங்க. இதில் எத்தனை பேர் ஈடுபடுறீங்க இந்த ஆடு பராமரிப்பில்? இதில் நானும் எங்கள் மனைவியும் தாங்க. 2 பேரும்? ஆமாம். சரிங்க. வேற இல்லை, ஆள் இல்லை. அதாவது மேய்ச்சலுக்கு போகுது, நீங்கள் 2 பேர் இருக்கிறீங்க. உங்களால் இன்னும் அதிகபட்சமாக எவ்வளோ வந்து மேய்க்க முடியும், பராமரிக்க முடியும்? இன்னும் ஒரு 10 ஆடு மேய்க்கலாம். இன்னும் ஒரு 10 ஆடு கூட்டி மேய்க்கலாம். இப்போ நாங்கள் எங்ககிட்டே உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். காசு கொடுத்து வாங்குறத விட நாமளே குட்டி வளர்த்திக்கலாம் அப்படின்னு. இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு வாங்கும்போது ஒரு 6-7 ஆடு தான் வாங்கினோம். சரி. இப்போ நாங்கள் இப்போ நாம் ஒரு 3 வருஷம் தான் ஆகுது. 30,000 ரூபா முதல் வச்சு. சரிங்க. இது வரல ஒரு 2 லட்சம் ரூபாய்க்கு மேலே விற்றுட்டேன். சரிங்க. இப்போ இறங்குறத விற்றாலும் 2 லட்சம் ரூபாய்க்கு விற்கும். சரிங்க. அதுலேயே வைக்கவும் வாங்கவும் அப்படியே ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். சரிங்க. இந்த மர ரீப்பரில் தான் நீங்கள் வந்து பரண் அமைச்சிருக்கிறீங்க. அதுவும் 260 சதுரடி தான் போட்டிருக்கீங்க. உள்ளார எதுவும் பார்ட்டிஷன் அது போலலாம் எதுவும் நீங்கள் தடுக்கல. இதுக்கு எவ்வளோங்க செலவாச்சு ஒரு தோராயமா? ஏதாவது ஞாபகம் இருக்குங்களா? மரம் வந்து தென்னை மரம் நம்மகிட்ட இருந்ததுங்க. சரி. இந்த அறுப்பு கூலி மட்டும் ஒரு 5000 ரூபா ஆச்சு. சரி. அறுத்து எடுத்துக்கிட்டு வரதுக்கு ஒரு 2000 ரூபா வாடகை. ஆள் கூலி அது இதுன்னு. செட்டு பரண் அடிக்கிறத நாங்களே அடிச்சுக்கிட்டோங்க. எல்லா மிஷினெல்லாம் எங்ககிட்டயே இருக்குது, நாங்களே அடிச்சுக்கிட்டோம். சரி. தோராயமாக எவ்வளோ செலவாயிருக்கும்னு நீங்கள் சொல்கிறீங்க? தோராயமாக எல்லாம் கூலியால் வச்சு செலவு பண்ணால் ஒரு 20,000 ஆகும். 20,000த்தில் 260 சதுரடியில் நம்ம குட்டிகளோடு சேர்த்து ஒரு 40-50 எண்ணிக்கையில் தாராளமாக வளர்க்க முடியும்னு சொல்ல வரீங்க? வளர்க்கலாங்க. மரம் நம்மளது சொந்த மரங்க. மரம் வாங்கினோம்னா இன்னும் 10,000 சேர்த்தி ஆகும். சரிங்க. மரம் வாங்கினா இன்னும் கொஞ்சம் சேர்த்தி ஆகும். சரிங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் மேய்ச்சல் முறையில் தான் முழுக்க வளர்க்குறீங்கன்னு தெரியுது. எத்தனை மணிக்கு நீங்கள் வெளியில் மேய்ச்சலுக்கு அனுப்புவீங்க? காலையில் இதுக்கு ஏதாவது கூடுதலாக நீங்கள் தீவனம் கொடுப்பீங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். காலையில் 10 மணிக்கு அனுப்புவோங்க மேய்ச்சலுக்கு. சரி. 12 மணிக்கெல்லாம் வந்து தண்ணி குடிச்சிட்டு இப்போ செட்டில் படுத்துக்கும். காலையில் 10 மணி வரையிலும் வேறு எதுவும் அதுக்கு தீவனம் கொடுக்க மாட்டீங்களா? இந்த ஒன்றும் கொடுக்க மாட்டோங்க. கலப்பு தீவனம் அது போலலாம் கொடுத்து அதெல்லாம் ஒன்றும் கொடுக்க மாட்டோம். சரிங்க. காலையில் எதுவும் கொடுக்க மாட்டோம். 12 மணி வரையிலும் மேய்ங்க. அப்புறம் வந்ததுன்னா எல்லாம் புண்ணாக்கு 2 அன்னக்கூடையில் ஊற வச்சுருப்போம். சரி. அதை தண்ணி ஊற்றி அலசி விட்டோம்னா 2 குடிக்கும். கொஞ்சம் மக்காசோளம் போடுவோம். ஒரு ஆட்டுக்கு ஒரு 100 கிராம் கிடைக்கிற மாதிரி போடுவோம். சரிங்க. அந்த மக்காசோளம் 1-2 பொறிக்கு திங்கும். புண்ணாக்குன்னு சொன்னீங்க இல்லைங்களா? ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ அளவுக்கு நீங்கள் வந்து இதுக்கு பயன்படுத்துறீங்க இந்த ஆடுகளுக்கு? டெய்லி 1 கிலோ உரப்போம். 1 கிலோ உரப்பீங்க. அப்படி பார்த்தீங்கன்னா 50 எண்ணிக்கைன்னு கணக்கு வச்சுக்கிட்டாலுமே நீங்கள் வந்து 50 கிராம் கணக்கு வருது. ஒரு ஆட்டுக்கு 50 கிராம். ஆமாம். சரிங்க. ஒரு 2000 ரூபா புண்ணாக்கு. 1 கிலோவும் ஊற வைப்போம். ஒரு நாளைக்கு 3/4 கிலோவும் ஊற வைப்போம். கொஞ்சம் புண்ணாக்கு அதிகமாக தண்ணி இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா 1/2 கிலோ கூட போடுவோம். இல்லைன்னா ஒரு 1.5 கிலோ கூட போடுற மாதிரி இருக்கும். அப்படி சராசரி பார்க்கும்போது மாதம் 30 கிலோ புண்ணாக்கு. மாதம் 30 கிலோ. சரிங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டுக்கு புண்ணாக்குக்காகவே நீங்கள் வந்து ஒரு 2 ரூபா 50 பைசா செலவு பண்ணுறீங்க. ஆமாம். இதுக்கு அடுத்தது மக்காச்சோளம் எத்தனை கிலோ போடுறீங்க? மக்காச்சோளம் ஒரு நாளைக்கு ஒரு 5 கிலோ போடுவோம். ஒரு நாளைக்கு 5 கிலோ மக்காச்சோளம். அதான் ஒரு ஆட்டுக்கு 100 கிராம். 100 கிராம். இந்த மக்காச்சோளம் வெளியிலேருந்து வாங்குவீங்களா இல்லை நம்ம தோட்டத்தில் விளைஞ்சது தாங்களா? பண்ணையில் விளைஞ்சது. சரிங்க. நம்ம பண்ணையில் விளைஞ்சாலுமே அது வந்து கண்டிப்பாக வந்து அது வெளியிருந்து வாங்கினாலும் அது ஒரு பணம். அதனால் அதையும் நம்ம வந்து கணக்கு பார்க்கணும் இல்லைங்களா? சோளம் விற்றா நம்ம பணம் கிடச்சிக்குது. இல்லை நம்ம வாங்கினாலும் பணம் கொடுத்து வாங்கிக்கணும். சரி. அதனால் அது சோளத்தில் 10 மூட்டை சோளம் அப்படின்னா வருஷத்தில் அது ஒரு 20,000. சரி. வருஷம் ஒரு 10 மூட்டை இருந்தால் போதும். வருஷத்துக்கு 10 மூட்டை இருந்துட்டால் போதும். 5 கிலோ தான் நீங்கள் கொடுக்குறீங்க. ஆமாம். அது மழை பெஞ்சு ஒரு நாளைக்கு மழை பெஞ்சு தர ஈரமாக போச்சுன்னா போட முடியாது. இந்த ட்ரம்மில் போடுறது உலத்த நோய் இருக்குதுங்க, தெவர நோய் இருக்குது, அது போடுவோம். அது தினந்தோறும் பயன்படுத்துவீங்களா இல்லை ஏதாவது மழை நாள் அப்படி தான் பயன்படுத்துவீங்களா எப்படிங்க? அது ஆடு நல்லா ஃபுல்லாக மேய்ஞ்சி வந்துருச்சுன்னா எதுவுமே பயன்படுத்த மாட்டோம். சரி. அன்னைக்கு மேய்ச்சல் சரியில்லை, ஒரு மழை வந்து நேரமாக ஆடு பட்டிக்கு வந்துருச்சு, அன்னைக்கு அது பசியாடம் இருக்கக்கூடாது இல்லையா, அதனால அன்னைக்கு அதெல்லாம் போடுவோம்.
சரிங்க. அதாவது மக்காச்சோளம் போடுறீங்க, கடலை புண்ணாக்கு போடுறீங்க. இதையும் தாண்டி அடுத்தது வந்து சாயந்தரம் மேய்ச்சலுக்கு அனுப்புவீங்களா? 3 மணிக்கு மேலே போங்க மேயத்துக்கு. 3 மணிக்கு. அதாவது இப்போ மேய்ச்சலுக்கு எல்லாம் ரெடியாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், 6 மணிக்கு அப்புறம் வந்துடும். அதே ஷெட்டுக்கு வந்துடும். ஷெட்டுக்கு வந்துடும். வந்து தண்ணி குடிச்சிட்டு அதே ஏரியும் நாங்கள் எல்லாம் பிடிச்சி கட்டிடுவோம். அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை பராமரிப்புன்னு இல்லை? ஒன்றும் இல்லைங்க. காலையில் 9 மணிக்கு போவோம், 12 மணிக்கு வந்துடும். ஆமாம். புண்ணாக்கு தண்ணி வைப்பீங்க. ஆமாம். திரும்ப ரெஸ்ட் எடுக்கும். ஆமாம். அப்புறம் வெளியில் போகும், திரும்ப மக்காச்சோளம் போடுவீங்க. ஆமாம். திரும்ப உள்ள அடைச்சி கட்டிடுவீங்க. ஆமாம். இது மேயறது வெளி மசாலா காடு, தீவனம் காடு. சரிங்க. அடுத்தது நம்ம வந்து அது ஆடுகள் எங்கே மேயுதுன்னு சொல்லிட்டு அதை தனியாக பார்ப்போம். அடுத்ததுங்க, இப்போது நிறைய நண்பர்களுக்கு வந்து ஒரு பெரிய சவாலாக இருக்கிறது, இந்த குட்டிகளை வந்து பாதுகாக்க முடியலன்னு சொல்கிறாங்க. குட்டி இழப்பு அதிகமாகுது பண்ணையில். படன் மேலே வளர்த்தாலும் சரி, இல்லை மண் தரையில் வளர்த்தாலும் சரி. என்ன காரணமாக இருக்குங்க? நமது பண்ணையில் ஏதாவது குட்டிகளுக்கு கழிச்சல், இல்லை சளி, காய்ச்சல் இது போலாம் வந்ததுன்னா நீங்கள் என்ன எப்படி பார்ப்பீங்க? எல்லாமே வருங்க. சரி. குட்டி வந்து பிறந்து ஒரு 15 நாள் வரலாம் அதுக்கு மாத்திரை ஊற்றக்கூடாது. சரி. எலுமிச்சி பழம் சாறு மட்டும் நான் 2 மில்லி 3 மில்லி ஊற்றினா போதும். சரி. அந்த கழிச்சல் நின்றுடும். பால் அதிகமாக இந்த சீம்பால் குடிக்கும்போது அது கழிச்சல் வரதான் செய்யும். சரிங்க. அதாவது மஞ்சள் கலரில் கழியுது அப்படின்னா அது கண்டிப்பாக ஒரு நாளில் சரியாயிடும். ஆமாம். ஆனால் ஒரு 15 நாளைக்கு அப்புறம் முழுக்க தண்ணியாட்டம் வந்து பீச்சு அடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அது மெடிசன் தான், மாத்திரை தான். மெடிக்கலில் நாங்கள் ஒரு மெடிக்கலில் வாமுலாம் வாங்கிட்டு இருக்கிறோம். சரி. அவங்க வந்து என்ன கம்ப்ளைண்ட்னா கொடுப்பாங்க, நாங்கள் ஊற்றினா நல்லா ஆயிரும். ஏன் அது போல ஆடுகளுக்கு நீங்கள் சொல்கிற இந்த எலுமிச்சம்பழ சாரெல்லாம் வந்து கேட்காதுங்களா? கேட்காது. இந்த பிறந்த குட்டி, அதுவும் 2 வார குட்டிகளுக்கு அந்த மாத்திரை தாக்கு பிடிக்காது. சரி. அதனால கொஞ்சம் பெரியசு ஆயிடுச்சுன்னா, பில்லு மேயறப்பதான் வந்துருச்சுன்னா, சரிங்க, கழிச்சல் வந்ததுன்னா மாத்திரை கொடுத்தாங்க. சரிங்க. அடுத்தது இந்த பரன் மேல பெரும்பாலும் வச்சிருக்கவங்க எல்லாமே தனித்தனி அறையா வச்சிருப்பாங்க. இப்போ ஒரு ஆடு குட்டி போட போகுதுன்னா அது தனியா வச்சு பராமரிப்பாங்க. இப்போ இது போல நிறைய நிற்கும் போது நமக்கு அதில் பராமரிப்பு கஷ்டமா இருக்காதுங்களா ஐயா? இது ஒரு ஆடு குட்டி போடுற மாதிரி இருந்ததுன்னா ஷெட் அவுட்டு கீழே இறக்கிடுவாங்க. சரிங்க. அதாவது கம்மியான எண்ணிக்கையில் நீங்கள் வளர்க்குறீங்க, உங்களுக்கு எல்லாமே தெரியுது. இதுவே நம்ம வந்து அதிக எண்ணிக்கையில் போகும்போது அது சிரமம் இல்லைங்களா? அது பறந்த மேலே நம்ம தனித்தனியாக ஷெட்டு நடத்தணும், பிரிச்சிடணுங்க. செனையாட்டுக்கு தனியாக பிரிச்சிடணும், கிடாவுக்கு தனியாக பிரிக்கணும், குட்டி பெரிய சைஸுக்கெல்லாம் தனியாக பிரிக்கணும். சரி. அது பெரிய லெவலில் செட்டு போட்டால் அந்த மாதிரி வளர்த்தினா தாங்க சரியாக வரும். சரிங்க. ஒரு 200-300 ஆடு இருக்கும்போது ஒன்றா அடைச்சோம்னா சுத்தப்படாது. சரிங்க. இது வந்து எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று நண்பர் மாதிரி எல்லாமே ஃப்ரீயாக முட்டிக்காதுங்க, அப்படியே படுத்துங்க ஒன்றுக்கு. அது நாம் தனியாக விட்டால் கூட கும்பலாக தான் படுத்துருக்கும். அதாவது நீங்கள் சொல்கிறது வந்து என்ன புரியுதுன்னா, குறைவான எண்ணிக்கையில் தாயாடுகள் வச்சு ஆரம்பிக்கும் போது அதிலிருந்து தாயாடுகளை உற்பத்தி பண்ணும்போது இது ஒரு குடும்பமாக பழகிக்குது. இதுல இருந்து முட்டிக்கிறதும் கம்மியாக இருக்கும். ஆமாம். இதுலேயே புதுசாக ஒரு ஆடு வந்துருச்சுன்னா அந்த ஆட்டை கொன்னே விடுங்க. ஒரு 8 நாளைக்கு அந்த ஆட்டை கிட்டே விடாது. சரிங்க. 8 நாள் வரலாம் அந்த ஆட்டை காதை பிடிச்சி கடிக்கும், முட்டும், என்ன சிக்குனா போதும், அது என்ன வேணாலும் பண்ணிடும். சரிங்க. பழகி தான் அப்புறம் ஒன்றா சேர்த்திக்கணும். சரிங்க. அதாவது 3 வருடங்களுக்கு முன்னாடி 7 ஆடுகளை வச்சு ஆரம்பிச்சிங்க. நீங்கள் கிடா குட்டிக்கெல்லாம் இறைச்சிக்கும் விற்றுருக்கிறீங்க. நமது பண்ணைக்கு வேறு எதுவும் ஆடுகளை உள்ளார வரல. அப்படிங்கும்போது நீங்கள் இந்த வருடம் இந்த தடுப்பூசிலாம் முறையாக போடுறீங்களா எப்படிங்க ஐயா? தடுப்பூசி இப்போ இந்த தோல் ஊசி போட்டாங்க பேனுக்கோசரம். அது வந்து குடற்புழு நீக்கத்துக்காக ஐவர்மெக்டின் போடுவாங்க. நான் சொல்கிறது தடுப்பூசி, இந்த பிபிஆர், டிடி, இடி அதெல்லாம் பிபிஆர் போட்டதுக்கு இப்போ நிறைய சளி பிடிச்சிட்டு கிடக்குது. சரி. அதுக்கு அங்கே போய் செட்டை பார்த்தேன் நான், வேப்பனத்தில் ஒரு செட்டு. சரிங்க. பிபிஆர் போட்டங்கிறாங்க, ஆனால் சளி பிடிச்சி மூக்கெல்லாம் அடைச்சி போய் வாயெல்லாம் கண்ணெல்லாம் புண்ணாகி இருக்குது. இல்லையா, அதாவது சளி பிடிக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. சளி பிடிச்சிருந்தா அதுவும் ஒரு காரணம்னு நம்ம சொல்லலாம். அதனால சளி பிடிச்ச ஆடுகள் எல்லாமே பிபிஆர்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? ஆட்டை பொறுத்த வரலங்க, நம்ம தண்ணியை குடிக்குதுன்னா நம்ம தண்ணியை தான் குடிச்சிக்கிட்டு இருக்கணும். சரி. ஒரு நாளைக்கு வயலில் குடிக்குது, ஒரு நாளைக்கு அந்த காட்டில் குடிக்குது, இந்த காட்டில் குடிக்குதுன்னா சளி பிடிக்குதான். இப்போ நாம் வீட்டில் நம்ம தண்ணி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது கரெக்டாக இருக்குங்க. புதுசாக ஒரு இடத்துக்கு போகும்போது தண்ணி சாப்பிட்டா என்ன ஆகும்? கண்டிப்பாக அது நமக்கே வந்து மூக்கடைப்பு இருக்கும், சளி வரும். அதே மாதிரி தான் ஆடு மாடும். சரிங்க. இது நல்ல முறையில் பராமரிக்கணும்னா தண்ணி காய வச்சு கொடுக்கலாம். சரிங்க. அதுவும் வந்து இது போல மழைக்காலம், பனிக்காலம், மழை பெய்யும் போதெல்லாம் நல்லா காய வச்சு சுட வச்சு நல்லா ஆறுட்டுன்னு வச்சோம்னா நல்லது ஆட்டுக்கு. அதே இன்னொரு கேள்வியும் கேட்குறேன். அதாவது முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20-30 வருடங்களுக்கு முன்னாடி இந்த கிடை மாடுகள், கிடை ஆடுகள்லாம் வந்து எங்கே கம்மாக்கரை, வாய்க்கா, ஓடை இது போல இடத்துல தானே தண்ணி குடிச்சிட்டு இருந்துங்க. அப்போல்லாம் ஆடு வந்து நல்லா தானே இருந்துச்சு, எதுவுமே பிரச்சனை வரல. அப்பயும் நிறைய இழப்பெல்லாம் வந்ததுங்க. அப்பயும் இழப்பு வந்ததுங்க, நிறைய இழப்பெல்லாம் வந்ததுங்க. சரி. மழை அதிகமாக வாரக்கணக்கில் பெய்யும் போதெல்லாம், புயல் கையில் ஆரம்பித்து வாரக்கணக்கில் பெய்யதெல்லாம் நிறைய பாதிப்பட்டி அழிஞ்சு போன பண்ணையெல்லாம் இருக்குதுங்க. இப்போ வந்து அந்த மாதிரிலாம் அழியறது கிடையாதுங்க. இப்போல்லாம் மெடிசனில் காப்பாற்றிடுறாங்க. ரெண்டாவது சேஃப்டியாக இருக்குதுங்க. இப்போ நாங்களே இது வந்து ரொம்ப பனி அதிகமாக ஆரம்பிக்கும் போது சுற்றியும் படுத்தா கட்டிடுவோம், இல்லைன்னா சீட்டு கீட்டி கட்டிடுவோம்.
கண்டிப்பா. ஆமாம், கப்புன்னு இருக்கும். எல்லாம் வித வித நாமளே படுத்துக்கிட்டாலும் போத்த வேண்டியதில்லை அந்த அளவுக்கு. நம்மளுக்கு என்னவா சூழ்நிலை அதே தான் ஆட்டுக்கும். கண்டிப்பாங்க. ஆடுகளை வந்து நம்ம பனியில படுக்க வைக்கும்போது அதுக்கு அந்த கதகதப்புக்காக அதனுடைய சத்துக்களை தான் வந்து அது வந்து எனர்ஜி வந்து அது வேஸ்ட் பண்ணுது. அதனால ஆடுகள் வந்து தெளிவில்லாம போறதுக்கு அதுவும் ஒரு காரணமா அமையுது. கண்டிப்பா வந்து ஆடுகள்னாவே அது செம்பிளியாடு மழையில் நனைஞ்சிட்டே கூட மேயும். கரெக்டுங்க. வெள்ளாட்டை பொறுத்தவரையிலும் மேலே துளியே உழவக்கூடாது. சரிங்க. மழை துளி உளுந்தாவே ஒரே வாட்டமா வீட்டு கொடி வந்துடும். சரிங்க. அது குளுவரும் தாங்காது, வெள்ளாடு குளுவரும் தாங்காது, செம்பிளியாடு குளுவூர் தாங்கும். சரிங்க. அதனால நாம எப்படி நம்ம வந்து மழை குளிர் காலம் வந்ததுன்னா பச்சைட்டு எடுத்து போத்திக்கிறோமா சொட்டரை போட்டுக்கிறோமோ அதே மாதிரி இந்த ஆட்டுக்கு நாம அந்த அளவுக்கு வந்து கரெக்டா இருக்கணும். அதே மாதிரி வந்து வெயில் நிலையில காத்தோட்ட வசதியும் இருக்கணும். கண்டிப்பாங்க. ஆமா, காத்தோட்டம் இல்லாத ஒரு குடோன் மாதிரி ஒரு வீட்டுல போட்டு அடைச்சி வச்சுட்டா அந்த ஆடு நீங்க எந்த தீனி வச்சாலும் தேராது. சரிங்க. இப்போ மழை காலையில ஒரு 10 மணிக்கோ இல்லை 11 மணிக்கோ மழை பெய்யுது. அதுல புல்லுல இல்ல மரத்தழைகள் எல்லாம் கண்டிப்பா தண்ணி இருக்கும், மழை தண்ணி. அதுல மேயலாங்களா? அதே போல பனியேறம் காயாம இருக்கும்போது மேயறமும் காஞ்சிதான் மேயணுங்க. மலையேறத்துல மேய்ஞ்சா கூட ஒன்றும் ஆகாதுங்க. சரி. பனியேறம் கண்டிப்பா காஞ்சிதான் மேயணும். பனியில ஆடு மேய்க்க கூடாதுன்னு சொல்லுவீங்க. நிறைய பேர் காலையில எந்திரிச்சு மாடு ஆடு மேய்ச்சல் விடுறாங்க. சரிங்க. நாங்க அந்த மாதிரி விட மாட்டோம். 10 மணி ஆகும். 10 மணிக்கு தான் ஆடு வெளியே விடுவோம். சரி. ரொம்ப வெயில் காலம், கோடை காலம் ரொம்ப அதிகமாக வெயிலாக இருக்கும்போது ஒரு 8 மணிக்கு விட்டுருவோம். சரிங்க. 8 மணிக்கு விட்டு 10 மணிக்கு 10-11 மணிக்கெல்லாம் பட்டிக்கு வந்துடும். சரி சரி. இந்த மாதிரி குளிர் காலத்தில் ஒரு 10 மணிக்கு விட்டு ஒரு 12 மணி வாக்கில் வரும். வந்து அப்படியே வெயில் காஞ்சிக்கிட்டு அங்கேயே வெளியே கூட படுத்துருக்கோம். அது ஃப்ரீயாக படுத்திருந்தாலும் விட்டுருவோம். சரி. அப்புறம் அதே செட்டுக்குள்ளே வந்து படுத்தாலும் படுக்கும். சரிங்க. அதாவது என்னதான் இருந்தாலும் நீங்கள் வெளியிலேருந்து ஆடுகள் அடிக்கடி வாங்கலைன்னாலும் இந்த முறையான தடுப்பூசிங்கிறது அவசியங்க. அது கண்டிப்பாக உங்களுடைய கால்நடை போடுவோங்க. இந்த பேனு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தோல் ஊசி போட்டாங்க. சரிங்க. பிபிஆர் கேட்டதுக்கு டாக்டர் வேண்டாம் இப்போ போட தேவையில்லைங்க அப்படி அப்புறம் எல்லாம் போட்டு முடிச்சிட்டோம் அப்புறம் போடலான்னாங்க. சரிங்க. இந்த பிபிஆருங்கிறது வந்து போடணுங்க, கண்டிப்பாக போடணும், எல்லா தடுப்பூசியும் போடணும். சரி. ஆனால் நாங்கள் இந்த வருஷம் போடாத விட்டுட்டோம். சரிங்க. ஆனால் அந்த குடல் புல நீக்கம் 3 மாதம் ஒருக்கா குடல் புல நீக்கம், மற்றது எல்லாம் இந்த தாது உப்பு இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். சரிங்க. அதாவது முழுக்க பறன் மேல் அதுலேயும் கொட்டில் முறை வளர்க்குறதுக்கும் இது போல மேய்ச்சலுக்கு போயிட்டு வர ஆடுகளுக்கும் என்ன வளர்றதுல ஏதாவது வித்தியாசம் இருக்குங்களா? விற்பனை வாய்ப்பில் ஏதாவது பிரச்சனை வருமா? தீனியே வச்சு வளர்க்கணும்னா செலவு அதிகம் ஆகும். சரி. தீனி வெட்டிட்டு வந்து மிஷினில் வெட்டி போடுறதுக்கு அதுக்கு ஆள் கூலி வேணும். சரி. ரெண்டாவது மேய்ச்சலுக்கு போகுதுன்னா ஒரே ஆள் பார்த்துக்கலாம். 50-60 ஆடு இருந்தாலும் ஒரு ஆள் மேய்க்கலாம். சரிங்க. இது 50-60 ஆட்டுக்கு ஒரு ஆள் வெட்டிட்டு வந்து நறுக்கி போட்டு கஷ்டமாக இருக்கும். அது எல்லாமே மேய்ச்சலுக்கு போகிற ஆடு தொட்டியில் போட்டால் சரியாக சாப்பிடாது. சரிங்க. குட்டியிலிருந்து பழகணும். அந்த மேய்ச்சல்னா என்னன்னே தெரியாது இருக்கணும். அதாவதுங்க முழுக்க கொட்டில் முறையில் வளர்கிற ஆடுகளுக்கு முறையான தடுப்பூசி முறையான குடப்புழு நீக்கம் பண்ணும்போது இந்த பேனு உண்ணி தெல்லுப்பூச்சி இது போல பிரச்சனைகள்லாம் வர்றதில்லை அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. கிடையாதுங்க. காத்தோட்டமா போய் மேய்ஞ்சிட்டு வர ஆட்டுக்கு செட்டிலேயே வளர்ற ஆடு கொஞ்சம் வெயிட் கூடும்பாங்க. சரி. வெயிட் கூடுனாலும் ஆரோக்கியம் கிடையாது அதுக்கு. சரி. சில ஆடு சுத்தி பார்த்து மெண்டல் மாதிரி ஆயிரும். அதாவதுங்க நீங்க வந்து நம்ம நிலத்துல பல வகையான புல் வகை மர வகை எல்லாமே போட்டிருக்கீங்க, மேய்ச்சலுக்கு போகுது. ஏன் அதையே நம்ம கொண்டு வந்து சாப்கட் பண்ணி போடும்போது அதே தீவனத்தை நம்ம கொடுக்குறோம், எப்படி அது ஆரோக்கியம் குறையுதுன்னு சொல்றீங்க? விரும்பி சாப்பிடுங்க. விரும்பி இப்போ போய் நம்ம வேலி மசாலா காட்டில் மேய்க்கிறோம்னு வச்சுங்க, அதுக்கு வேணுங்கிறதாலே விரும்பி சாப்பிடுது. சரி. இங்கே வெட்டிட்டு வந்து போட்டோம்னா 4 கிளறி பார்த்துட்டு திங்காத கூட விட்டுரும். அதாவது நாம இதுல வந்து திணிக்கிறோம், இதை தான் நீங்க சாப்பிடணும்னு சொல்றோம். ஆமா. அது வெளியில போகும்போது இயற்கையோ வேப்பிலையோ நொனாவோ இது 10 தட்டுல ஒரு தட்டு பார்த்து கடிக்குது. வேப்பந்தலை தங்குது, நொனா தலை தங்குது, பூவரசந்தலை தங்குது, ஏதாவது 2 மேய்ஞ்சிக்குது. அது அவுத்து பிடிச்சது மேய்ஞ்சிக்குது. சரி. இப்போ நாம் அதே அங்கே கொண்டு வந்து போட்டோம்னா பசி கொடுமையினாலும் கடிச்சு பார்த்துட்டு அப்புறம் அப்படியே நிற்கும். சரிங்க. அதனால சுதந்திரமாக மேய்ஞ்சிட்டு வர்றதான் ஃப்ரீயாக இருக்கும். சரிங்க. அதாவது இப்போ வேலையாட்களை கொண்டு இது போல பண்ணை முறையில் வளர்க்கும் போது அது லாபகரமாக இருக்குமா? உங்களுடைய அனுபவம் என்னங்க? அப்புறம் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளம் லாபத்தில் தான் குறையும். அதாவது இப்போ நாமளே முழுக்க பார்க்கறதுங்கிறது ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் போகும்போது சரி, ஒரு 30 தாயாடுகள் வரலையும் இருக்கிறோம் அப்படின்னா ஒரு கணவன் மனைவி வந்து கண்டிப்பாக பார்த்துக்க முடியும்.
அதுக்கு மேல எண்ணிக்கை கூடும்போது கண்டிப்பா வேலையாட்கள் அவசியமாகுது இல்லையா? வேணும். அது சம்பளம் கொடுத்து தான் ஆகணும். அது லாபத்தில் தான் குறையும். லாபத்தில் தான் குறையும். ஆமாம். இது நம்மளுக்கு என்ன சக்தி இருக்குதோ அதுக்கு தகுந்த வளர்த்தணுமோ அந்த லாபம் நம்மளோட சேர்ந்தது. சரி, ஒரு கணவன் மனைவி முழு நேர தொழிலாக அதில் ஈடுபடுறாங்க, கூடவே இன்னொரு குடும்பத்தை வேலையாட்களாக வச்சிருக்கிறாங்க. அப்படிங்கும் போது எவ்வளவு தாயாடுகளை நம்ம வந்து பராமரிக்க முடியும்? அது ஒரு 4 பேர் இருந்தால் ஒரு 50-60 ஆடு பராமரிக்கலாம், 100 ஆடு கூட பராமரிக்கலாம். ஆனால் மேய்ச்சலுக்கு அனுப்ப முடியாது. மேய்ச்சலுக்கு ஒரு 25 ஆடு மேய்க்கலாம். அதுக்கு மேலே இருந்தால் 4 பக்கம் பூந்து ஓடும், வளைக்க முடியாது. அதிகப்படியான எண்ணிக்கையில் ஆடுகள் வளர்க்கும் போது மேய்ச்சலுக்கு அனுப்புறது வந்து ஷெட்டுக்குள்ள தான் கடந்தாகணும். சரி சரி. நாம் வந்து மேய்ச்சலுக்கு ஓட்டிட்டு போகிறோம்னா ஒரு 50-40 இப்படி இருந்தால் கரெக்டாக இருக்கும். சரிங்க. இப்போ நம்மளதுல பெருசு வந்து ஒரு 25 இருக்குது அப்படின்னா குட்டி தான் இருக்குது அதிகமாக. சரி, குட்டி ஒரு 30 பக்கமாக இருக்குது. அதனால குட்டி எங்கேயும் போகாது, தாய் கூடயே தானே போவோம். கண்டிப்பா. அதே மாதிரி பெட்டையாடு போகிற பக்கம் தான் கிடா போகும். 3 கிடா இருக்குது. சரிங்க. 3 கிடாயும் பெட்டையாட்டு விட்டு பிரியாது. சரிங்க. அடுத்த ஆடு ஓட்டிகிட்டு போனாங்கனாலும் அந்த கடாய்க்கு அந்த ஆட்டுக்கிட்டு போகாது. ரெண்டாவது எங்கள் தோட்டத்துக்குள்ள வேற ஆடு அலோவ் பண்ண மாட்டோம். கண்டிப்பாக. அது ரொம்ப ஆட்டுக்கும் நம்ம ஆட்டுக்கும் தொடர்ச்சியே கிடையாது. கண்டிப்பா. அதாவது இந்த நோய் தொற்று வந்து கண்டிப்பா குறையும். ஆமாம். அதுல இருந்து கண்டிப்பா நம்ம விடுபடணும்னா நம்ம தனியா தான் பராமரிக்கணும். அதே மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற விறகடாயையும் வேற ஆடு கொண்டாந்து யாரும் சேர்க்க விட மாட்டோம். சரிங்க. கேட்டாலும் அதெல்லாம் சுத்தப்படாது. சரிங்க. அதாவது நீங்க மேய்ச்சலுக்கு தான் அனுப்புறீங்க, அப்படிங்கும்போது இந்த கிடாக்களையும் பெட்டையாடுகளோட தான் சேர்த்து அனுப்புவீங்க. அப்படிங்கும்போது இதனுடைய பிறக்கிற குட்டிகள் எல்லாம் ஆரோக்கியமா இருக்குங்களா? நல்லா இருக்குதுங்க, ஒன்றும் பிரச்சனை. ஏன்னா கிடாய்களை பொறுத்தவரையிலையும் தனியாக பராமரிக்கணும். ஆடு பருவத்துக்கு வந்தபோது தான் நம்ம இனச்சேர்க்கை பண்ணால் அது வந்து குட்டி தரமாக வரும்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லைங்க. அப்படிலாம் இல்லை, கிடையாதுங்க. அது பருவம் வந்ததுன்னா கடா அப்போ தான் ஆட்டுக்கிட்ட போவோம். சரிங்க. பருவம் இல்லைன்னா ஆட்டை துரத்தாங்க. சரிங்க. அதாவது நமது பண்ணையில் பார்த்தீங்கன்னா 3 இனப்பெருக்க கிடா நல்லா பெரிய சைஸில் இருக்குங்க. 3 கிடா தேவைங்களா நம்மளுடைய தாயாடுகளுக்கு? இந்த நம்ம கிட்ட இருந்தது. சரி சரி, 1-2 கொடுத்துடலான்னு கூட யோசனை பண்ணால் ரேட்டு வரல. சரிங்க. சரி இருக்கட்டுமே, நம்ம கிட்டே தான். அதெல்லாம் நம்ம கிட்ட பிறந்த கிடா தானே. சரிங்க. இருக்கட்டுமே, வளர்த்தலாம் அப்படிங்கிறது. சரிங்க. இதுதான் இன்னும் கொஞ்சம் பெருசாக ஒரு 100 கிலோ வரும்போது ஒரு நாளைக்கு விற்றுட்டு போகிறது. சரிங்க. அதாவதுங்க நம்ம சின்னசேலத்துக்கு மிக அருகில் இருக்கிறோம். நமக்கு டவுனுன்னு பார்த்தா சின்னசேலம் தான். இந்த கறிக்கடைக்காரங்க வாங்கும்போது இந்த மேய்ச்சல் முறையில் வளர்ற ஆடு, இது பண்ணை ஆடு, அது போல ஏதாவது வித்தியாசம் பார்க்குறாங்களா? மேய்ச்சல் முறையில் வளர்ற ஆடு தாங்க விரும்பி வாங்குறாங்க. சரிங்க. பண்ணை ஆடு வாங்க மாட்டேங்கிறாங்க. வாங்க மாட்டேங்கிறாங்களா இல்லை விலை கம்மியாக கேட்குறாங்களா? விலை கம்மியாகவும் கேட்பாங்க, வாங்குறதும் இல்லை சில. சரிங்க. அது பண்ணைக்கே போகிறதில்ல. அதாவதுங்க இன்றைய காலகட்டத்தில் எல்லாராலையும் மேய்ச்சலுக்கு கொண்டு போகிறதுக்கு நிலம் இல்லைங்க, போதிய மழை இல்லை. அதனால தான் ஒரு வணிக ரீதியாக ஒரு தொழில் பண்ணுறதுக்கு இது தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்படி போகும்போது பண்ணை முறை தான் அதிகபட்சம் நம்மளால் பண்ண முடியும். சரிங்க. அதாவது இப்போ புதுசாக இளைஞர்கள் வந்து ஆட்டு பண்ணை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன ஒரு கருத்து சொல்கிறீங்க? அவங்களுக்கு வந்து இப்போ கூட ஒருத்தர் அமகலத்தூர்ல இருந்து என்ன கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு. சரிங்க. என்ன ரகம் வளர்த்துறதுங்க நாங்கள் பண்ண போகிறதுக்கு விரும்புகிறோம்னு கேட்குறாரு ஐடியா பண்ணி. சரிங்க. நான் அவர்கிட்ட இந்த பனிக்காலம் கொஞ்சம் முடிட்டோம். சரிங்க. முத ஆரம்பிக்கிறேன், பனிக்காலத்தில் வேண்டாம், தை பொங்கல் போயிட்டு ஆரம்பிச்சுக்குவோம். சரி. நானே வந்து உனக்கு ஒரு 4-5 ஆடு வாங்கி தரேன். அதுக்கு மேலே நீ அதில் ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் மேலே வரணுமா ஒழிஞ்சு ஒரே மட்டும் நீ முதல்ல போடாத. சரிங்க. சிம்பிளாக ஆரம்பியே. அப்புறம் உனக்கு ஒரு துணிச்சல் வந்துடும். ஒரு 20-30 ஆடு ஆகும்போது ஒரு துணிச்சல் வந்துடும். சரி. அப்புறம் நீ பெரிய லெவலில் கூட ஆரம்பியே அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். சரின்ட்டாரு. சரிங்க. ஆடு புதுசாக ஆரம்பிக்கும் போது எந்த மாதத்தில் ஆடுகளை வாங்கி நம்ம வளர்க்கலாம்? தை மாசியில் தாங்க வாங்கணும். அதாவது பிப்ரவரி மார்ச். இப்போ வந்து நாட்டுக்கு எல்லாமே நோய் வர சீசன். சரி. கோமாரி வர்றது, பிபிஆர் வர்றது எல்லாமே இந்த சீசனு தான். சரிங்க. இது வியாபாரிங்க வெளி மாநிலத்திலிருந்து நிறையா கொண்டாடுறாங்க. சரி. அது எந்த ஆடு என்னன்னு சந்தையில் போய் வாங்கினாலும் அடுத்து பண்ணையில் வாங்கினாலும் வியாபாரி, இப்போ நான் ஒரு வியாபாரின்னு வச்சுக்கிங்க, நான் எந்த ஆடு வாங்கிட்டு வந்தால் எந்த ஆடு வச்சிருக்கேன்னு உங்களுக்கு தெரியாது. கண்டிப்பாக. அதனால இந்த மாதிரி நேரத்தில் ஆடு எதையும் வாங்கக்கூடாது. சரிங்க. பனிக்காலத்தில் வாங்கக்கூடாது. சரிங்க. தை மாசி மாதத்துக்கு மேலே வாங்கினீங்கன்னு வச்சுக்க, ஜனவரிக்கு மேலே வாங்கினீங்கன்னா நல்லாயிருக்கும். சரிங்க. இந்த மழைக்காலம் பனிக்காலம் இதில் ஆடுகளுக்கு என்னென்ன தொந்தரவு அதிகபட்சமாக வருதுங்க? இதில் கோமாரி வரும், அம்மை நோய் வரும், சரி, பிபிஆர் வரும். இதெல்லாம் வர வேண்டிய நோய் தான். சரிங்க. இதுவே கோடை காலத்தில்? கோடை காலத்தில் இந்த அம்மை நோய் மட்டும் வருங்க. சரிங்க. நம்மளுடைய முதலீடு நாம் அதுக்கு முறையான தடுப்பூசியிலிருந்து அது ஒரு சுகாதாரமாக கண்டிப்பாக வளர்க்கணும். நம்ம எப்படி சுத்தபத்தமாக இருந்தால் நம்மளுக்கு புண்ணுப்பொடி வராது இருக்குதோ அதே மாதிரி தாங்க ஆடும். சரிங்க. ஆடு இன்னும் சொல்ல போனால் ஆடு, நாய், பூனை இதெல்லாம் வந்து ரொம்ப மனுஷனுக்கு தோழனாக இருக்க வேண்டியது. சரிங்க.
அதாவது வெள்ளாடுல பொறுத்தவரையிலும் 2 வருடங்களுக்கு 3 முறை குட்டி போடும் 3 ஈத்துன்னு சொல்றாங்க. அது போல நமது பண்ணையில சரியா நடக்குதுங்களா இல்ல அதுக்கு முன்னாடியே குட்டி எடுக்கிறீங்களா எப்படி? குட்டி போட்டு 22 நாளிலேயே எல்லாமே பருவத்துக்கு வந்துருதுங்க. சரி. என்ன ஒரு குட்டி போட்டு ஒரு 90 நாள் கழிச்சு சினையாச்சுன்னா பால் அந்த ஒரு 30 நாளைக்கு குடிக்கும். ஒரு 4 மாதம் 120 நாள் குட்டி நல்லா வளமாக இருக்கும். சரி. இது என்னன்னா 25 நாள்லேயே சினை ஆகுது. கெடா கூடையே இருக்குது. சரி. நாம் தடுக்க முடியாது. அதனால கொஞ்சம் குட்டி சிம்பிளாக இருக்கும். இன்னும் 1 மாதம் சேர்த்து வளர்த்தி வைக்கணும். 5 மாசத்துல வைக்கிற குட்டி 6 மாசத்துல வைக்கணும். அப்போ 21 நாள் 22 நாள்லயே பருவத்துக்கு வர்றது அது வந்து கெடா தாண்டோடனே சனியும் பிடிச்சிடுது. ஆமாம். அப்போ நீங்க சொல்றதை பார்த்தா 2 வருடங்களுக்கு 3 ஈத்துக்கு மேலே நீங்க உங்களால் எடுக்க முடியுதுன்னு சொல்லலாம். போடும். சரிங்க. ஒரு வருஷத்துல 2 பாவம் குட்டி போட்டுருது. 2 பாவம் போட்டுடுது. ஏன்னா சினை காலம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 5 மாதம் தான். அடுத்த 1 மாசத்துலயே உங்களுக்கு வந்து பருவத்துக்கு வந்துடுதுன்னு சொல்றீங்க. ஆமாம். சரிங்க. இதுல சினை பிடிக்காத ஏதாவது தாயாடுகள் நமது பண்ணையில இருந்து ஏதாவது அப்படி ஏதாவது நீங்க வெளியில் வித்திருக்கீங்களா? அப்படி ஏதாவது நடந்திருக்குங்களா? சினை பிடிக்காத ஆடு வந்துங்க ஏதாவது ஒன்று வருங்க. இந்த பத்தினி குட்டின்னு சொல்றாங்கல்ல. சரி. அது மாதிரி ஏதாவது ஒன்று வரும். அது நம்ம கசாப்புக்கு கொடுத்துடலாம். அது போல பார்க்க முடியுங்களா? இந்த குட்டி வந்து சினையே பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால முன்கூட்டியே கண்டறிய முடியுமா? தெரியும். எப்படிங்க? என்ன சிம்டமா இருக்கும்? அது வந்து அந்த பெண்ணுறுப்பு வந்து ஒரு வித்தியாசமா இருக்குங்க. சரிங்க. அப்படிப்பட்ட ஆடுகள் நமக்கு செட் ஆகாது. கொஞ்சம் நம்ம கறி வளர்ச்சி வரலாம். சரி. வச்சிருந்து இறைச்சிக்கு கொடுத்துடலாம். சரிங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி. ஒரு கெடா மாதிரி தானே நம்மளுக்கு. கண்டிப்பா. கெடாய நம்ம எப்படி இறைச்சிக்கு கொடுக்குறோமோ அது மாதிரி கொடுத்துட்டு போவோம். சரிங்க. இப்போ என்கிட்ட கூட ஒரு ஆடு இருந்ததுங்க. 30 கிலோ வெயிட் வந்தது. சரி. கொடுத்துட்டேன் நான். சரிங்க. இப்போ ஒரு தாயாட்டை அதாவது பெட்டையாட்டை நம்ம முறையா பராமரிச்சா எத்தனை வருடங்கள் நம்ம வந்து அந்த தாயாடை வச்சுக்கலாம்? ஒரு 8 வருஷத்துக்கு வச்சுக்கலாம். 8 வருடங்களுக்கு வச்சுக்கலாம். சரிங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் ஆடு வலு இழந்துருச்சுன்னா 3 குட்டி போடுற ஆடு 1 குட்டி போடும். சரிங்க. அந்த குட்டியும் நல்லா திடமா இருக்காது. கொஞ்சம் பால் பத்தாத 1 பத்தாத இருக்கும். சரி. ஒரு வருஷத்துல ஒரு 10 பாவம் போடுங்க நல்ல முறையில். சரி. அதுக்கு மேலே கொஞ்சம் ஆட்டுக்கு வயசு குறையும். ஆமாம். அது தீனி நல்லா கொடுத்தா இன்னும் கொஞ்சம் நல்லா ஜோராகவே இருக்கும். அதாவது பல்லே இல்லைன்னாலும் அது ஆரோக்கியமா இருக்கும் பட்சத்தில் திரும்ப கொஞ்ச நாள் வச்சுக்கலாம். நம்ம தவறு இல்லை. தீனி நல்ல தீனியாக இருக்கணுங்க. சரிங்க. சரி. கடலக்கொடி, கிழங்கு வத்தல், இப்படி நிறைய நல்ல சத்தான தீவனம்லாம் கொடுக்குற இடத்துல நல்லாவே இருக்குது. சரிங்க. அது ஒரு 2 ஆடு 3 ஆடு வச்சுக்கிட்டு வருஷமாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நாம் ஒரு 50 ஆட்டை வச்சுக்கிட்டு கொடுக்க முடியாது. சரிங்க. அதனால நம்மளுக்கு எது முடிஞ்ச வரல தான் கொடுக்க முடியும். சரிங்க. அதாவது முழுக்க மேய்ச்சலுக்கு தான் போகுது. பசுந்தீவனம் தான் எடுக்குது ஆடுகள். அதிகப்படியாக பசுந்தீவனம் சாப்பிடும்போது சாணம் மாதிரி போடும், கழிச்சலாக போடும்னு சொல்கிறாங்க. ஆனால் நமது ஆடுகளில் பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்றுமே பார்க்க முடியல. எல்லாமே பட்டாணி போல புழுக்கைகள் தான் இருக்குது. எல்லாம் புழக்க தாங்க போடும். அது எப்படிங்க? ஒரு ஆடு கழிச்சல் வருது அப்படின்னா அதுக்கு மாத்திரை போடணும். உடம்பு சரியில்லைன்னு அர்த்தம். சரியில்லாதனா தான் கழிச்சல் வரும். சரிங்க. அது ஒரு 3 வேளை மாத்திரை கொடுத்தா குறைஞ்சிரும். நமது பண்ணையில் அது போல் அடிக்கடி நடக்குதுங்களா? இல்லை ஏதாவது ஒன்று வருங்க. ஏதாவது ஒன்று வரத்தான் செய்யும். ஏதாவது ஒன்று வரும். அப்பப்போ வைத்தியம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். மாத்திரை கையில் ஸ்டாக் இருந்துக்கிட்டு தான் இருக்கணும். பூச்சி மருந்து மாத்திரை எல்லாம் வச்சுக்கிட்டு தான் இருப்போம். நம்ம அதிகமாக வச்சிருக்கிறதுல போனால் பக்கத்தில் டெய்லி மெடிக்கல் வாங்கிக்கிறோம். சரி. கொஞ்சம் இந்த மாலாடு வச்சுக்கிட்டு ஃபாரஸ்ட்டில் ரிசர்வில் மேய்க்கிறீங்களாம் எல்லாம் ஸ்டாக் வச்சுருக்குறாங்க கையில். சரிங்க. சரி. அதாவது ஒரு புதுசாக ஆட்டு பண்ணை வளர்க்க வராங்களோ இல்லை ஏற்கனவே வளர்த்துக்கிட்டு இருக்காங்களோ என்னென்ன மருந்து அவசியமாக வச்சுக்கணும்? ஏன்னா நம்ம ஒரு 7 நாள் ஒரு வேளை வெளியில் போக முடியல, நல்லா மழை பெய்யுது, அப்போ நம்ம ஆட்டுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது. வயிறு ஒப்பல் வருதுன்னா கொஞ்சம் பலகார சோடா ஊற்றினா போதுங்க. சரி. இல்லைன்னா கொஞ்சம் ஓமத்தரம் ஊற்றலாம். கிரேம வாட்டர் கூட குட்டிக்கெல்லாம் கிரேம வாட்டர் ஊற்றலாம். சரிங்க. அப்புறம் மெடிக்கலில் மருந்து இருக்குதுங்க. ஏதாவது அந்த அரிசி அது தின்னுட்டா மெடிக்கலில் மருந்து இருக்குதுங்க. அதுக்கெல்லாம் அதை சொன்னால் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து ஊற்றினா சரியாயிடும். சரிங்க. ஒருவேளை குட்டிகள்லாம் இங்கே கீழே போகும்போது இந்த மண்ணை சாப்பிடுதுன்னா அது வந்து செரிமான பிரச்சனை வரும், பால் குடிக்காமல் போகிற மாதிரிலாம் வரும். அது போலலாம் இருக்கும்போது என்ன ஐயா பண்ணுறது? அது நாங்கள் இந்த சாக்கு கீழே பரப்பிட்டு அது மேலே போட்டு கூடை போட்டு கவுத்து வச்சுருவோம். மூடாக்கு போட்டு வச்சுருவீங்க. பில்லு பொறுக்கிற வரலாம் பாதுகாப்பாக தான் வச்சுருக்கணும். சரி. இல்லைன்னா மண் தின்னுப்படும். சரிங்க. மண் தின்னதுன்னா அப்புறம் வயிறு கோளாறு ஆயிடும். சரிங்க. அதாவது இந்த 22 23 தாயாடுகளில் ஒரு வருடத்திற்கு நீங்கள் எத்தனை கிடாய்கள் நீங்கள் வந்து இறைச்சிக்காக நீங்கள் கொடுப்பீங்க? இதில் என்ன ஒரு கணிசமான ஒரு வருமானம் தோராயமாக வருங்க? வருஷத்தில் ஒரு ரூபா 1.5 ரூபாய்க்கு 1 லட்சம் 1.5 லட்சத்துக்கு. சரிங்க. ஆனால் நமது இடத்துல தான் நீங்கள் வந்து மக்காச்சோளம் எடுத்துருக்கீங்க, புண்ணாக்கு, இதெல்லாம் செலவு போக நீங்கள் சொல்கிறீங்களா இல்லை எப்படிங்க சொல்கிறீங்க? இல்லைங்க, நம்ம வந்து வியாபாரம் பண்ணுறது தான் 1.5 லட்ச ரூபா.
இதில் நம்மளுக்கு ஒரு 20-30 ரூபா செலவாயிரும். மருந்து மக்காச்சோளம் கணக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு 40 ரூபா செலவாயிரும். சரிங்க. அதாவது உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்கு, ஒரு சுய தொழில்னு சொல்லிக்கலாம். ஆமாங்க. நம்ம எல்லா வருடமும் நம்ம சரியான மழை இல்லை, குறைஞ்ச மழையை வச்சு கொஞ்சம் தீவன உற்பத்தி பண்ணி இது போல ஆடு வளர்ப்பும் போது நம்ம குடும்ப தேவைக்கு பண தேவை. 4 ஏக்கர் வயல் ஓட்டி இருக்கிறேன். சரி. தக்கா சோளம் தட்டைப்பயிறு இதெல்லாம் விதைச்சி விட்டு இவ்வளவு நாள் மேய்ஞ்சிக்கிட்டு அதில் தான் மேய்ஞ்சுது. சரிங்க. அப்புறம் இப்போ நஞ்சையை ஓட்டியாச்சு. இப்போ நெல் நட்டாச்சு. சரிங்க. நெல் அறுத்துட்டு திருப்பி ஓட்டி ஏதாவது விரைச்சிருவோம் ஆட்டுக்கு. ஏன்னா அது கொஞ்சமாக வளர்ச்சி வந்து தண்ணி இல்லாத காஞ்சாலும் நம்மளுக்கு நஷ்டம் ஆடி மேய்ஞ்சிரும். சரி. அதே கடலை போட்டுறோம், அதே வேற பயிர் வைக்கிறோம்னா காஞ்சி தானே நஷ்டம் தானே. சரிங்க. கண்டிப்பா இது லாபம் தானே. இப்போ ஆடு மேயிற வர லாபம் தானே. கண்டிப்பா. அதாவது இந்த கடலை பிண்ணாக்கு தண்ணி, அதுக்கு அடுத்து மக்காச்சோளம் இப்படி கொடுத்து இந்த கிடாய்களை வளர்த்து அதை நீங்க இறைச்சிக்கு கொடுக்குறீங்கன்னா எத்தனை மாத கிடா எவ்வளவு வெயிட் வந்திருக்கும், என்ன ரேட்டுக்கு நீங்க கொடுக்குறீங்க? ஒரு 5 மாசத்து கிடா ஒரு 30-32 கிலோ வரும். 5 மாசத்து கிடா 30 கிலோ வந்துடுதுங்களா? 30-32 வரும். இந்த தீவனத்திலேயே வளர்ந்துடுது. ஆமாங்க. அது இதில் வந்து போயர்லாம் இன்னும் வெயிட் அதிகமாக வரும். சரி. தலைச்சேரி சொல்கிறேன், நான் தலைச்சேரி வெயிட்டு தான் சொல்கிறேன். நாட்டுக்குட்டி தலைச்சேரியில் ஈக்குவலாக வந்துருக்கு. சரிங்க. இதெல்லாம் நாட்டுக்குட்டி அதே வெயிட் வரும். சரிங்க ஐயா. சில வச்சிருக்கிறாங்க 7 மாதம் கூட ஆகுது, ஒரு 15 கிலோ தான் வர மாதிரி வச்சிருக்கிறாங்க. அது பராமரிப்பு இல்லை. ஒரு சின்ன ரூமில் போட்டு எல்லாம் அடைச்சி வச்சுறாங்க. சரி. அதை வந்து ஒரு மத்தியானம் திறந்து விட்டு அப்படி ஓட்டிட்டு போகிறாங்க, காட்டு பக்கம் ஏரி பக்கம் ஓட்டி போகிறாங்க, திருப்பி கொண்டாந்து அதிலேயே அடைச்சி வச்சுறாங்க. சரி. அதுக்கு எந்த புண்ணாக்கோ அதுக்கு எந்த உலத்த நோயோ தேவர நோயோ எதுவும் கொடுக்கறதில்ல. கண்டிப்பா அந்த ஊட்டச்சத்துங்கிறது அவசியம் இல்லை. அதே ஏதாவது மேயுது, புழக்க போடுது, ஏதாவது வயசாகுது, கொம்பு வளருது, தலைப்பரிசி ஆகுது, அவ்வளோதான். சரி. அது கசாப்புக்காரனே வேண்டாம் அந்த கடான்ட்டு போகிறான். கடா பிடிக்கலைங்க எங்களுக்கு, கறி இல்லை. கண்டிப்பா பார்க்கும்போது அவன் முதுகு பிடிச்சிதான் பார்ப்பாங்க. அந்த கறி சதையை மேல் முதுகு பிடிச்சி பார்ப்பாங்க, தொடையை பிடிச்சி பார்ப்பாங்க, முன்னாடி களத்து சப்பையை பிடிச்சி பார்ப்பாங்க. இதெல்லாம் கறி இருந்தால் தான் அவன் வாங்குவான். நாம முதல் நல்ல முறையில் வச்சிருந்தா தாங்க வைக்க முடியும். அதாவது முறையான பராமரிப்பு, முழு ஈடுபாடு இருக்கும் பட்சத்தில் இதில் பண்ணையில் வந்து கடா இருக்குதுன்னா உடனே வந்து எடை போட்டுவாங்க. குட்டி பார்க்கணும் கேட்கணுங்கிற பேச்செல்லாம் கிடையாது. சரிங்க. மார்க்கெட் என்ன ரேட்டோ அந்த ரேட்டுக்கு அன்னையே எடை போட்டுக்குவாங்க. எடை போட்டு கொடுத்துட்றாங்க. அதாவது கிட்டத்தட்ட அரை நாளுக்கு பக்கமாக இந்த பண்ணையில் இருந்தேன். திரு மணி ஐயா அவர்கள் வந்து சொன்னது நிறைய விஷயங்களை பேசினார். இந்த வீடியோவையும் தாண்டி, அதாவது ஆடுகள்னாவே மேய்ச்சலுக்கு தான் போகணும், மேய்ச்சலுக்கு போகிற ஆடு தான் வந்து ஆரோக்கியமாக இருக்கும், அதற்கு தேவையான தீவனத்தை அதுதான் எடுத்துக்கணும், இதில் வந்து வேலையால் பிரச்சனைன்னு கிடையாது, அடுத்தது முழுக்க முழுக்க சொந்த உழைப்பு இதில் இருந்தால் இதில் வந்து நல்ல லாபகரமான தொழில் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதிகப்படியான ஆடுகளும் நம்ம வளர்க்கும் போது இப்படி மேய்ச்சல் முறையில் வளர்க்க முடிகிறது இல்லைங்கிறதும் உண்மைதான். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ ஒரு சில பேர்த்துக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்க ஐயா, நம்மோடு நிறைய விஷயங்களை சொல்லிருக்கிறீங்க. உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றிங்க. சரி, நன்றிங்க.